ஹியூமன் பீங் எல்லாருமே they are carrying a different kind of spirit, but we have to see whether it is a spirit of Christ. ஒவ்வொருத்தர்கிட்டே ஒரு விதமான ஸ்பிரிட் அது தூக்கி போயிட்டுருக்காங்க. ஒன்று வந்து they have the spirit of pride, spirit of fear, spirit of lust, சோதமைட் ஸ்பிரிட்ஸ் நிறைய இருக்குது. ஸோ உலகம் ஃபுல்லாக வந்து டிசப்ஷன் ஒரு ஸ்பிரிட் பயங்கரம். தட்ஸ் அ லாஸ்ட் டேஸான அடையாளங்களே அதுதான். லாஸ்ட் டேஸுக்கான சேட்டனோட பயங்கரமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசப்ஷன். அதுவும் எதுக்குள்ளே வருவாங்க அப்படின்னா கிறிஸ்டியானிட்டிக்குள்ளே தான் வருவாங்க. நான் பிலீவர்ஸுக்கு தெரியாது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக we can easily identify that those spirits they are not of from Christ. ஓகே, பட் டிசப்ஷன் சேட்டன் என்ன பண்ணுவான்? கிறிஸ்துவுக்குள்ளே இருந்தே தான் உங்களை நம்மளை வஞ்சிக்கணுன்றதை நினப்பில் தான் வச்சுருப்பான். ஏன்னா நம்ம அங்கே வெளியில் இருந்தால் கண்டுபிடிச்சிருவோன்னு தெரியும். ஆனால் கிறிஸ்துவுக்குள்ளேயே இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா they will not lead to the Christ. நிறைய மேக்ஸிமம் டிசப்ஷன் எப்படி வரும்னா ஏகப்பட்ட